வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கையின் மூலமாக 97.37 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் வந்திருக்கு. இதனால தமிழக வாக்காளர்களோட மொத்த எண்ணிக்கை 6.41 கோடியிலிருந்து சரிஞ்சு 5.43 கோடியா மாறி இருக்கு. இதை குறித்து தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னாக்க, வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தின் மூலமாக மாநிலம் முழுவதும் மொத்தமாக 97,37,831 வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இது மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கையில 15.18% ஆகும். குறிப்பாக இறந்தவர்கள் என்று 26,94,672 பேர் நீக்கியிருக்கிறோம். இரட்டை வாக்குரிமை பெற்றவர்கள் அப்படின்னு 3,39,278 பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இடம் பெயர்ந்தவர்கள் என்று 66,44,881 பேர் நீக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலமாக பார்க்க போறப்ப இந்திய நாட்டிலேயே தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் அதிகமான வாக்காளர்கள் பட்டியல் நீக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்குது. இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே.